நான் வந்து 1/2 கிலோ மஞ்சள் வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நேந்திரம் பழம் இல்லைனா பச்சை வாழைப்பழம் இல்லை இந்த மஞ்சள் வாழைப்பழம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். மொத்தமாக நான் வந்து வெயிட் போட்டு 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 6 பழம் வந்திருக்கு 1/2 கிலோ வெயிட்டுக்கு. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்ஸி ஜாரில் எடுத்துருக்கிற 6 பழத்தையும் நான் வந்து இந்த மாதிரி 2-3 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, நல்லா பழுத்து இருக்கணும். 6 வாழைப்பழத்தையும் நான் வந்து மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழத்தை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடாயில் நெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா முந்திரி கொஞ்சம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முந்திரி வந்து ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வறுக்க வேணாம், ஓரளவுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். முந்திரி வந்து இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். நெய்யை விட்டுட்டு வெறும் முந்திரியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் வாழைப்பழ விழுதை வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிருந்த எல்லா வாழைப்பழ விழுதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸ்டவ்வை வந்து இப்போது மீடியம் ஃப்ளேமில் அப்படி இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ ஃபுல்லாக வைக்கக்கூடாது, குறைஞ்ச தீயில வச்சுட்டே நம்ம நல்லா குக் பண்ணிக்கணும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷமாவது குக் பண்ணணும். அரைச்சிருக்கிற விழுதோடைய கலர் வந்து கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்க போகிறேன். தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கே நான் வந்து நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலரும் மாறி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையை சேர்த்துக்க போகிறேன். ஒரு 100 கிராம் சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். 1/2 கிலோவுக்கு 100 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ பழத்துக்கு 100 கிராம் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலக்கமாகும், அதுக்கப்புறமா நம்ம நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் கம்மியிலே வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சுக்கிட்டே நல்லா குக் பண்ணிக்கலாம் கெட்டியாகிற வரைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்வா வந்து எந்த அளவுக்கு நல்லா இலக்கமாக இருந்துச்சு. சக்கரை எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கணும். இப்போ இது கூட நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்த வாழைப்பழத்துக்கு வந்து 3 ஸ்பூன் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம சேர்த்தோம்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு நெய் நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ 3 ஸ்பூன் மட்டும் போதும்னு விட்டுட்டேன். இது கூடவே 1 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அல்வா ரெடி ஆகிடும். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அல்வா வந்து கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அல்வாவை ஒரு ட்ரேயில் மாற்றிக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாவை இந்த ட்ரேயில் சேர்த்துக்கலாம். ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு அந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் ஃபுல்லாக தடவி வச்சுருக்கேன். நெய் தடவினா தான் ஒட்டாமல் வரும் பீஸ் போடுறதுக்கு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்பூன் பின்னாடி நெய்யை வந்து நல்லா தடவிக்கோங்க. அப்போ வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா சமப்படுத்த முடியும். ட்ரேயில் வந்து நெய்யை நல்லா தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஒட்டாமல் எடுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சமமாக நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறினதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்வா வந்து நல்லா சூடு ஆறிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கத்தியில் வந்து லைட்டாக நெய் வந்து தடவிக்கோங்க, அப்போ ஒட்டாமல் நம்மளால் கட் பண்ண முடியும். இந்த சைட்லலாம் கூட அப்படியே கத்தி வச்சு இப்படி எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அல்வா ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் பாருங்கள். நம்ம பீஸ் போட்டும் சாப்பிடலாம், இல்லைனா ஸ்பூனில் அப்படியே அள்ளி கூட நம்ம சாப்பிட்ருக்கலாம் சூடாக இருக்கும்போது கூட. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பீசஸாக போட்டு எடுத்து நீங்கள் அல்வா சாப்பிட்ணுனாலும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒட்டாமல் நெய் தடவி இருக்கிறதுனால சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அல்வாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெய் இருந்ததுன்னா அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நிறைய ஸ்வீட் போட்டு நெய்யெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா டேஸ்டி அல்வா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நம்ம வாழைப்பழம் அல்வா செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க தமிழ் ஃபுட் மசாலா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.